ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மழைநீர் சேமிப்புக்காக எங்கள் தோட்டத்தில் தண்ணி வடிஞ்சு எல்லாம் வெளியே போயிடுது. அதனால் இந்த மாதிரி 2 அடி ஆழம் 2 அடி அகலத்துக்கு பள்ளம் மாதிரி தோண்டி வச்சுருக்கிறேன். அது நீளமாக தோட்டத்தோட நீளத்துக்கு அப்படியே தண்ணி போகாமல் இருக்கிறதுக்காக தடுத்துருக்கேன். அப்போ மழை தண்ணி வந்ததுன்னா உங்களுக்கு இதில் இறங்கிடும், சேமிச்சிடும். அதே மாதிரி முன்னாடி தோட்டத்தோட லாஸ்ட்டில் எல்லாம் அந்த மாதிரி 2-3 இடத்துல இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நம்ம பூமியில் தண்ணி வெளியில் போகாமல் நிறையா சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த திட்டில், அதாவது அந்த மண்ணை நம்ம எடுத்து மேலே மேட்டு பார்த்து மாதிரி செஞ்சதில் நான் இஞ்சி, மஞ்சள், அப்புறம் விதைகளெல்லாம் ஊனி வச்சுருக்கேன். இப்போ எங்கள் ஊரில் நல்ல வெயில் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரமாக பிடிக்க மாட்டேங்குது. இடைக்கிட தான் மழை வருது. இனி மழை சமயம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எல்லாமே. இது ஒரு பைனாப்பிள் செடி. நான் உங்களுக்கு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் பைனாப்பிள் காய்ச்சி அவங்களுக்கு காட்டுறேன்னு. இது இப்போ 1.5 வருஷம் ஆன ஒரு பைனாப்பிள் செடி. அதுலேருந்து ஒரு பைனாப்பிள் வந்திருக்கு. ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, ரொம்ப சின்ன பைனாப்பிள் தான். ஆனால் நம்ம வீட்டில் விளைஞ்சதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சைடில் எல்லாம் பைனாப்பிள் தான் போட்டிருக்கேன். இது நம்ம கடைகளில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற அந்த பைனாப்பிளோட அந்த கிரீடம் இருக்குது பார்த்தீங்களா, அது க்ரௌன், அதை கொண்டு தான் நான் நட்டு வச்சு இந்த மாதிரி பிடிக்க வச்சுருக்கேன். இந்த பக்கம் அதே மாதிரி பைனாப்பிள் செடி இந்த பக்கமும் போட்டிருக்கேன். இது வெயிலுக்கெல்லாம் அப்படியே ரோஸ் கலர் ஆகிடுச்சு. நல்லா வெயில், இப்போ தான் கொஞ்சமாக மழை வந்திருக்கு. பார்த்திங்களா, மேலெல்லாம் ஒரு மாதிரி ரோஸ் ஆகிடுச்சு. மழை வந்ததுனால புல் எல்லாம் மூடிடுச்சு. ஃபுல்லாக பைனாப்பிள் தான் போட்டிருக்கேன். இனி இதெல்லாம் இது 1 வருஷம்தான் ஆச்சு. இந்த பக்கம் கத்திரிக்காய் போட்டிருக்கேன். கத்திரிக்காயெல்லாம் இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சமாக நான் ஆட்டு வளம் வச்சு கொடுத்ததுனால கொஞ்சம் செழிப்பாக வந்திருக்கு. பூச்சி தாக்குதல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது ஒரு ஹைப்ரிட் அரளி செடி. முன்னாடி இடம் ப்ளெயினாக விட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா, அது குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்காக, பேட்மிண்டன் விளையாடுறதுக்காக அந்த மாதிரி இடம் விட்டு வச்சுருக்கேன். கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள் காய்ச்சிருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. விதை ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சீக்கிரமாக காய் பெருசாக ஆகிறதுல, மூத்து போகிறதில்ல. நல்லா இருக்குது. நல்ல பிஞ்சாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பக்கம்லாம் பப்பாளியெல்லாம் இப்போ தான் மழை வந்தப்போ வச்சு பிடிக்க வச்சுருக்கேன். இது ஒரு வாழை மரம் காற்றுக்கு ஒடிஞ்சிருச்சு. அது பழுக்கிறதுக்கு ஆயிடுச்சு. சரி, செடியிலேயே பழுக்கட்டும்ன்ட்டு விட்டுருக்கோம். வெட்டி வச்சு பழுக்கிறத விட மரத்துலேயே இருந்து பழுத்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 1-2 பழம் இப்போ தான் பழுத்துட்டு வருது. வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இது ரஸ்தாளி வாழை. இதே மாதிரி இந்த பக்கமும் கீழே பள்ளம் எடுத்து வச்சுருக்கேன். கார்டனில் இப்போ புதுசாக எதுவும் போடலை. கொஞ்சம் கொடிகள் மட்டும் போட்டிருக்கேன். அதுவும் ஒன்றும் வெயிலுக்கு சரியாக காய்க்கிறதில்ல. அதனால் அப்படியே கொஞ்சமாக இருக்கிற செடிகளை மாத்திரம் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். பச்சை மிளகா, தக்காளி அந்த மாதிரி. பெருசாக புதுசாக எதுவும் வாங்கி வைக்கலை. ஏதாவது புதுசாக வாங்கி வைக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போது வெயிலுங்கிறதுனால ரோஸ் எல்லாம் அவ்வளோவா பூக்கிறதில்ல. 1-2 ரோஸ் தான் பூக்குது. கார்டன் நான் அப்படியே கஷ்டப்பட்டு மெயின்டைன் பண்ணிட்டு வரேன் வெயிலில். அந்த ட்ரம்மில் நான் தண்ணியில் விடுற அந்த தாமரை மாதிரி இருக்கிறது விட்டுருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இப்போ அதலைக்காய் எனக்கு கிழங்கு கிருஷ்ணா சீட்ஸில் கிடச்சிது. அது நான் போட்டிருக்கேன். அது இப்போ முளைச்சிருக்கு. வேறு புதுசாக இப்போ முருங்கை கொம்பு தான் நட்டு வச்சுருக்கேன். இப்போ அது வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.